அன்னைக்கு வேலையை முடிச்சுட்டு ராணா குருவி வீட்டுக்கு திரும்பும்போது சரியான மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தது. ராணா குருவி சீக்கிரமா வீட்டுக்கு போகணுங்கிற எண்ணத்துல மழையில நனைஞ்சுக்கிட்டே பறந்து போய்கிட்டு இருந்தது. ராணாஜி, குக்குவுக்கு சாயங்காலத்துல இருந்து காய்ச்சல் அடிக்குது, அவன் எதையுமே சாப்பிடல. சோனா, குக்குவுக்கு காய்ச்சலுக்கான மருந்தை கொடுத்தியா இல்லையா? ராணாஜி, காய்ச்சலுக்கான மருந்து நம்ம வீட்டுல இல்ல, அது எப்போவோ தீர்ந்துடுச்சு. சரி, அதனால ஒன்றும் இல்லை. நான் இப்பவே கிளம்புறேன். வைத்தியரை பார்த்து காய்ச்சலுக்கான மருந்தை வாங்கிக்கிட்டு வரேன். அப்பா, இந்த மழையில நீங்க எங்கேயும் போக வேண்டாம், காலையில போய் வாங்கிக்கலாம். நீங்க என் பக்கத்திலேயே இருங்க. குக்கு இப்படி அழுதுகிட்டே சொன்னதை பார்த்த ராணா குருவியும் அழ ஆரம்பிச்சது. இந்த சமயத்துல பயங்கரமான சத்தத்தோட இடி வேற இடிச்சது. அப்பா அப்பா, நான் சொல்றதை கேளுங்கப்பா. நீங்க எங்கேயும் போக வேண்டாம், வீட்லயே இருங்க. குக்கு, அம்மா உன் கூட இருக்கிறப்ப நீ எதுக்காக பயப்படுற? கண்ணை மூடிக்கிட்டு பேசாம படுத்துடு, அப்பா சீக்கிரமா வந்துருவாரு. இப்படி சொல்ல ராணா குருவி பிறகு மழையில நனைஞ்சுக்கிட்டே வைத்தியர் வீட்டை நோக்கி பறந்து போச்சு. இப்படி பறந்து போய்கிட்டு இருந்த ராணா குருவிய ஒரு மரத்துல உட்கார்ந்துருந்த கழுகு ஒண்ணு பாத்துருச்சு. இந்த ராத்திரியில இந்த குருவி எதுக்காக இங்க பறந்து வந்துகிட்டு இருக்கு? இப்படி தனியா ஒரு குருவி பறந்து வர்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. கடவுள் நாம பசியா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நமக்கான உணவை அனுப்பி இருக்காரு போல இருக்கு. இப்படி சொன்ன கழுகு பிறகு ராணா குருவியை நோக்கி பறந்து போச்சு. குருவி, என்னை மன்னிச்சிடு, எனக்கு பசி ரொம்ப அதிகமா இருக்கு. இங்க பாரு, என்னோட பையனுக்கு உடம்பு சரியில்லை, அவனுக்கு மருந்து வாங்கறதுக்காக போய்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் நீ உன் பையனை பத்தி எல்லாம் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உயிரோட இருக்கிற வரைக்கும் தான் நம்ம மனசுல கவலை இருக்கும். உன்னை நான் கவலை இல்லாத இடத்துக்கு அனுப்பி வைக்கிறேன். தயவு செஞ்சு என்னை விட்டுடு. என் பையன் காய்ச்சலால அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு நான் உடனே மருந்து வாங்கிக்கிட்டு போயாகணும். எல்லாருக்கும் அவங்கவுங்க கவலை தான் பெருசா இருக்கு. மற்றவங்கள பத்தி கவலைப்படுறதுக்கு நேரமே இல்லை. இப்படி சொன்ன அந்த கழுகு ராணா குருவி மேல பாஞ்சு அதை தூக்கிட்டு பறந்து போக ஆரம்பிச்சது. இப்படி ராணா குருவியை தூக்கிட்டு போன அந்த கழுகு தன்னுடைய வீட்டுக்கு போனதும் ராணா குருவியை ஒரு இடத்துல கட்டி போட்டது. இந்த சத்தத்தை கேட்டு தூங்கிக்கிட்டு இருந்த கழுகோட பையன்பியும் எழுந்திரிச்சு உட்கார்னா. அம்மா, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? இந்த குருவியை வேட்டையாடி கொண்டு வந்தீங்களா? ஆமாண்டா பீம், இந்த குருவியை தேடி நான் போகல, இந்த குருவி தான் என்ன தேடி வந்துச்சு. என்னோட கட்டை அவிழ்த்து விடுங்க, என்னை போக விடுங்க. பீம், இந்த குருவியை பார்த்துக்க. நான் போய் எங்க அண்ணன் வீட்டுல இருந்து கொஞ்சம் விறகு எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். நம்ம வீட்டுல உள்ள விறகெல்லாம் ஈரமா இருக்கு, அதை பத்த வச்சா நெருப்பு வராது, வெறும் புகை மட்டும்தான் வரும். ஏற்கனவே நான் தூக்கிக்கிட்டு வந்த ஒரு சின்ன பறவை மேல இறக்கப்பட்டு அவுத்து விட்ட மாதிரி இந்த குருவியும் தப்பிச்சு போக விட்டுடாத. இப்படி சொன்ன அந்த கழுகு தன்னோட அண்ணன் வீட்டை நோக்கி பறந்து போச்சு. இங்க பாரு தம்பி, என்னோட பையனுக்கும் உன் வயசு தான் இருக்கும். அவனுக்கு இப்ப காய்ச்சல் அடிக்குது. அவனுக்கு மருந்து வாங்க போய்கிட்டு இருந்தப்பதான் உங்க அம்மா என்ன தூக்கிக்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எங்க அம்மா வேற பசியில இருக்காங்க. இப்ப நான் உங்களை போக விட மாட்டேன். எங்க அம்மா என்ன அடிப்பாங்க. இங்க பாரு தம்பி, என்னை போக விடு. நான் போய் என்னோட பையனுக்கு மருந்து வாங்கி கொடுத்துட்டு கண்டிப்பா திரும்பி வந்துடுறேன். என்ன நம்பு, இது சத்தியம். எங்க அம்மா இதை நம்ப மாட்டாங்க. நம்ம கிட்ட மாட்டின பறவைகளை தப்பிச்சு போக விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்க அம்மாவோட பசியை பத்தி மட்டுமே நீ யோசிக்கிற, என் பையனோட உயிரை பத்தி யோசிக்க மாட்டேங்கிற. இப்ப நான் மருந்து வாங்கிக்கிட்டு போகலன்னா என்னோட பையன் இறந்து போயிடுவான். ராணா குருவி இப்படி சொல்லிட்டு அழுததை பார்த்த பீமுக்கு மனசுல இறக்கம் வந்துடுச்சு. சரி, நான் உங்களை போக விடுறேன். தயவு செய்து ஆனால் திரும்பி வந்துடுங்க. வரலன்னா எங்க அம்மா என்ன அடிப்பாங்க. இப்படி சொன்ன பீம் பிறகு ராணா குருவி கட்டியிருந்த கயித்தை அவுத்து விட்டான். நான் கண்டிப்பா திரும்பி வருவேன். நீ என் மேல வச்ச நம்பிக்கையை நான் காப்பாத்துவேன். இப்படி சொல்லிட்டு ராணா குருவி அந்த வீட்டை விட்டு பறந்து போச்சு. இப்படி கழுகோட வீட்டை விட்டு வெளியில பறந்து வந்த ராணா குருவி ரொம்பவும் வேகமா வைத்தியர் வீட்டை நோக்கி பறந்து போச்சு. இந்த சமயத்துல தன்னுடைய அண்ணன் வீட்டுல இருந்து விறகு வாங்கிட்டு வந்த கழுகு தன்னுடைய வீட்டுக்கு வந்து சேர்ந்துருச்சு. வீட்டுக்கு வந்த கழுகு ராணா குருவி இல்லாததை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுச்சு. டேய் பீம், இங்க கட்டி கிடந்த குருவியை எங்க காணோம்? அதை யாரு அவுத்து விட்டது? கழுகு இப்படி கேட்ட கேள்விக்கு பீம் எந்த பதிலும் சொல்லாம மௌனமா இருந்தான். டேய் பீம், நான் ஒன்னதாண்டா கேக்குறேன், நீ ஏன் இப்படி எந்த பதிலும் சொல்லாம உட்கார்ந்துருக்க? அம்மா, அந்த குருவி சீக்கிரமா திரும்பி வந்துடும்.
பீம் சொன்னதை கேட்டு கோபமான அந்த கழுகு பீமுக்கு ஓங்கி ஒரு அறை கொடுத்தது. திரும்பி வந்துடுமா திரும்பி? அந்த குருவி திரும்பி வர்றதுக்கு அது ஒன்ன மாதிரி முட்டாள் கிடையாது. இந்த மழையில எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த குருவியை பிடிச்சுக்கிட்டு வந்த, ஆனா நீ ரொம்ப ஈஸியா அதை தப்பிச்சு போக விட்டுட்ட. அந்த குருவியோட பையனுக்கு உடம்பு சரியில்லையா, அவங்க அப்பாவை நாம இங்க அடைச்சி வச்சுட்டா அவனுக்கு யாரு போய் மருந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பா? டேய், இதுக்கு மேல ஏதாவது பேசின இன்னும் என்கிட்ட அடி வாங்குவ. நான் இங்க கொலை பசியில இருக்கேன், என்கிட்ட போய் பாவத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? நம்ம வீட்டுக்கு வெளியில செத்து போன எலி 2 கடந்துச்சு, அதுல ஒன்னதான் நான் சாப்பிட்டேன். வேணுமுன்னா நீங்க போய் ஒன்னு எடுத்து சாப்பிடுங்க. இந்த சமயத்துல ராணா குருவி வைத்தியர் வீட்டுக்கு போய் சேர்ந்துருந்துச்சு. வைத்தியரே, என்னோட பையனுக்கு காய்ச்சல் அடிக்குது, அவனை நீங்க தான் காப்பாத்தணும். இங்கே பாரு ராணா, காய்ச்சலுக்கான மருந்தும் ஜலதோஷத்துக்கான மருந்தும் எப்பவும் எல்லா வீட்லையும் இருக்கணும். இப்படி சொன்ன வைத்தியர் பிறகு காய்ச்சலுக்கான மருந்து எடுத்து கொடுத்தாரு. இந்த மருந்தை எடுத்துக்கிட்டு போய் இப்போ 4 சொட்டு, நாளைக்கு காலையில் 4 சொட்டு அவனுக்கு கொடு. அந்த மருந்தை எடுத்துக்கிட்டு ராணா குருவி வேகமா தன்னோட வீட்டுக்கு பறந்து போச்சு. சோனா குருவி மருந்து வாங்க போட தன்னுடைய கணவரை எதிர்பார்த்து ஜன்னல்ல உட்காந்துருந்தது. தன்னோட கணவர் வரதை பார்த்த சோனா குருவி உடனே தாவி போய் குக்கு கிட்ட உட்காந்துச்சு. குக்கு, அழாத, இதோ அப்பா வந்துட்டாங்க. சோனா, இந்த மருந்தை எடுத்து குக்குவுக்கு கொடு. இதே மாதிரி நாளைக்கு காலையிலயும் ஒரு வேலை கொடுக்கணும். சோனா குருவி உடனே அந்த மருந்தை எடுத்து குக்குவோட வாயில 3 சொட்டு விட்டுச்சு. மருந்தை சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துல குக்கு கண்ணை மூடி தூங்க ஆரம்பிச்சான். மறுநாள் பொழுது விடிஞ்சிச்சு. மறுநாள் பொழுது விடிகிற நேரத்துல மழையும் சுத்தமா விட்டு இருந்துச்சு. ஆனா ராத்திரி பூரா கண் வச்சதால சோனா குருவியும் ராணா குருவியும் அசந்து தூங்கிட்டு இருந்தாங்க. குக்குவோட உடல்நிலை இப்ப சரியா இருந்துச்சு. அதனால அவன் கண் வச்சு எழுந்திரிச்சு உட்கார்ந்தான். அம்மா அம்மா, எனக்கு காய்ச்சல் போயிடுச்சு, நான் இப்ப சரியாயிட்டேன். தன்னோட குழந்தை குரலை கேட்டதும் சோனா குருவி கண் வச்சு எழுந்திரிச்சிச்சு. ராணாஜி, ஏந்திரிங்க, குக்குவை பாருங்க, எழுந்திரிச்சு உட்காந்துட்டான். சோனா குருவி இப்படி சத்தமா சொல்ல அதை கேட்ட ராணா குருவி எழுந்திரிச்சு உட்காந்துச்சு. அப்பா, என்னால நீங்களும் அம்மாவும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. அதெல்லாம் இருக்கட்டும் குக்கு, நீ 2 நாளைக்கு வெளியில எங்கேயும் போக கூடாது, வீட்டுல தான் இருக்கணும். ராணா குருவிக்கு இப்பதான் கழுகு வீட்டுக்கு போகணுங்கிற விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ராணா குருவிக்கு இந்த விஷயத்த சோனா குருவி கிட்ட சொல்லணும் போல இருந்துச்சு. அப்படி சொன்னா சோனா குருவி தன்னை வெளியில போக விடாது அப்படின்னு நினைச்ச ராணா குருவி இப்படி பேச ஆரம்பிச்சது. சோனா, நான் ஒரு வேலையா வெளியில போக வேண்டியிருக்கு. நம்ம பையனை நீ பத்திரமா பாத்துக்க. ஒரு வேளை நான் திரும்பி வரலன்னா கூட நீ தான் அவனுக்கு அப்பாவா இருந்து அவனை சந்தோஷமா வச்சுக்கணும். இதை கேட்டுட்டு சோனா குருவி அழ ஆரம்பிச்சது. ராணாஜி, என்ன பேச்சு இது? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க எங்க போறீங்க? என்கிட்ட உண்மையை சொல்லுங்க. சோனா குருவி இப்படி கேட்டதும் அதுக்கு மேல உண்மையை மறைக்க முடியாத ராணா குருவி நடந்த விஷயத்தையெல்லாம் சோனா குருவி கிட்ட சொல்லுச்சு. ராணாஜி, நீங்க வீட்லயே இருங்க, உங்களுக்கு பதிலா நான் அங்க போறேன். இங்க பாரு சோனா, ஒரு அம்மாவால அப்பாவா இருக்க முடியும், ஆனா ஒரு அப்பாவால சரியான அம்மாவா இருக்க முடியாது. இப்படி சொன்ன ராணா குருவி உடனே வீட்டை விட்டு வெளியில பறந்து போயிடுச்சு. இப்படி பறந்து போன ராணா குருவி கழுகு வீட்டுக்கு போய் சேர்ந்தப்ப பீம் தன்னோட வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருந்தான். தம்பி, நான் வந்துட்டேன். உன்கிட்ட சொன்ன மாதிரியே நான் திரும்பி வந்துட்டேன். அங்கிள், நீங்க திரும்பி வருவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. பீம் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கப்ப அவங்க அம்மாவும் அங்க வந்துருச்சு. அம்மா, நான் சொன்னேன்ல, அதே மாதிரி அந்த அங்கிள் திரும்பி வந்துட்டாரு பாருங்க. இங்க பாருங்க, இப்ப நான் சந்தோஷமா இருக்கேன். என்னோட பையன் உடல்நிலையும் சரியாயிடுச்சு. அதனாலதான் உங்ககிட்ட சொன்ன மாதிரியே திரும்பி வந்துட்டேன். இப்ப நான் என்னோட உயிரை விட தயாராயிட்டேன். இதே சமயத்துல சோனா குருவியும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருச்சு. வேண்டாம், என்னோட கணவரை விட்டுடு, என்ன எடுத்துக்க, என்ன கொண்டு தின்னு உன்னோட பசிய போக்கிக்க. சோனா, உன்னை யார் இங்க வர சொன்னது? நீ வீட்டுக்கு போ, நீ போய் குக்குவை கவனிச்சுக்கோ. ராணா குருவியும் சோனா குருவியும் இப்படி ஒருத்தர் உயிரை இன்னொருத்தர் காப்பாற்ற முயற்சி பண்றதை பார்த்த அந்த கழுகோட கண்கள்ல கண்ணீர் வந்துச்சு. குருவிகளே, உங்க சண்டைய முதல்ல நிறுத்துங்க. நீங்க நினைக்கிற அளவுக்கு எனக்கு ஒன்றும் கல்லு மனசு கிடையாது. நீங்க 2 பேருமே இங்க இருந்து போயிடுங்க. உங்க குழந்தை கூட சந்தோஷமா வாழுங்க. அங்கிள், இன்னும் ஏன் இங்க நிக்கிறீங்க? அதான் எங்க அம்மா சொல்லிட்டாங்கல்ல, உடனே இங்க இருந்து கிளம்பி போங்க. பிறகு ராணா குருவியும் சோனா குருவியும் அங்க இருந்து சந்தோஷமா தன்னோட வீட்டுக்கு பறந்து போனாங்க.
அம்மா உங்களுக்கு பசிக்குதா? ஆமாண்டா பீம், எனக்கு பசிக்குது. எங்கேயோ எலி ஒண்ணு செத்து கிடக்குதுன்னு சொன்னல, அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வா. அம்மா இப்படி சொன்னதை கேட்டுட்டு பீம் சந்தோஷமா சிரிக்க ஆரம்பிச்சான். அதான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.